நம்முடைய புக் ஜூஸ் செக்மெண்ட்டில் பிரெயின் ட்ரேசி எழுதிய கெட் ஸ்மார்ட் புத்தகத்தில் சொல்லப்பட்ட எதிர்காலத்தை எப்படி அமைப்பது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். உன்னுடைய மூளையில் 100 மில்லியன் மூளை செல்கள் இருக்கிறது. அப்படின்னா உன்னால் 100 மில்லியன் ஐடியாவை யோசிக்க முடியும். இதை கொண்டு உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றலாம், உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கலாம், ஒரு சிறந்த திட்டத்தை கூட நீ போடலாம். ஆனால் அதெல்லாம் எப்படி பண்ணுறது என்பது தான் எல்லாருடைய மனதில் எழுற ஒரு கேள்வி. ஒரு ஆச்சரியமான உண்மை ஒன்று இருக்குது. நம்முடைய மூளையில் 2லிருந்து 10% தான் நம்மளோட வாழ்க்கை முழுவதுமே நாம் உபயோகப்படுத்துகிறோம். அப்போ மீதியெல்லாம் அதை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் இந்த புத்தகத்தில் ஆத்தர் சொல்லியிருக்காரு. தற்பொழுது நம்முடன் வாழும் மனிதர்களை நாம் 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கின்ற மனிதர்கள். 2வது, தற்காலிகமான சந்தோஷத்திற்காக செயல்படும் மனிதர்கள். அதை தான் இந்த ஆத்தர் ஃபர்ஸ்ட் சாப்டரில் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவிட்டி வெஸ் ஷார்ட் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவிட்டின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஷார்ட் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவிட்டி அப்படின்னா என்னன்னா, இப்போது கிடைக்கும் தற்காலிகமான சந்தோஷத்திற்காக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் வீணாக்குவது தான். உதாரணமாக, ஒரு பையன் ஒருவன் பள்ளியை விட்டு பாதியில் நிற்கலாம். அவன் அதுக்கு மேலே பள்ளிக்கே செல்லவில்லை. ஸோ அதன் விளைவாக அவன் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணுறான். அதனால் கொஞ்சம் பணமும் சம்பாதிக்கிறான். ஆனால் அவன் கூட படித்த மற்ற பசங்கள் எல்லாம் பள்ளிக்கு செல்லும் பொழுது அவன் ஒரு பைக் வாங்கி கொண்டு ஊர் சுற்றி தெரிகிறான். அவனுக்கு இதுதான் சந்தோஷம். அதாவது பைக்கில் அவன் சுற்றுறது அவனுக்கு சந்தோஷம்தான். இது ஒரு தற்காலிக சந்தோஷம்தான். அப்படியே அவனோட எதிர்காலத்தை எல்லாம் யோசித்து பாருங்கள். அவனோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவனோட எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறி தான். அவனோட படிப்பு என்பதும் வளராமல் இருப்பதனால அவனோட வாழ்நாளில் கடைசி வரை அவன் இந்த நிலையில தான் இருப்பான். அவனோட அடுத்த கட்டத்துக்கு, அதாவது அவனோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அவன் போகவே மாட்டான். அதுவே லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவிட்டினா என்ன அப்படின்னா, உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் எடுக்கும் முடிவு தான், அதாவது உங்களுடைய ஃபியூச்சரை நோக்கி நீங்கள் இப்போவே போகிற திட்டம் தான் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவிட்டி. இப்போது நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு திட்டமும் செயலும் உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி தான் இருக்க வேண்டுமே தவிர, இப்போ கிடைக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷத்திற்கு ஆசைப்பட்டு உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் இழந்து விடாதீங்க. நீங்கள் 5 வருடங்களுக்கு பிறகு நான் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இப்பொழுதே நீங்கள் உங்களுக்கான திட்டத்தை வகுக்க வேண்டும். அது எப்படி என்பதை தான் இந்த ஆத்தர் இதோட ஃபர்ஸ்ட் சாப்டரில் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன், ஆக்ஷன் இஸ் எவ்ரிதிங். ஒருவருடைய செயலை வைத்துக்கொண்டே நாம் அவருடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மனிதராக மாற வேண்டும் என்று ஆசைப்படுறாரு. எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று பேராசையும் படுறாரு. ஆனால் அவருடைய செயலை பார்த்தா அந்த குறிக்கோளை நோக்கி இருக்காது. அவர் வேலைக்கு லேட்டாக போவார். சரியாக 5 மணி ஆன உடனே கிளம்பி வந்துடுவார். வந்த உடனே என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு பிடித்த ஒரு எபிசோட், அதாவது ஒரு பிடித்த ஒரு நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டு இருக்கிறாரு. இந்த நிகழ்வு தான் தினமும் நடக்குது. அந்த மனிதருடைய அல்டிமேட் குறிக்கோள் என்னன்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும். அதாவது வேலையிலிருந்து சீக்கிரமாக வந்து டிவியில் ஓடுற அந்த நிகழ்ச்சியை பார்ப்பது தான் அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதே தவிர மிகப்பெரிய ஆளாக மாற வேண்டும் என்பது இல்லை. இப்பொழுது நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் திட்டத்திற்கும் ஒரு ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதாவது விளைவு என்பது ஒன்று இருக்கும். அந்த விளைவு தான் உங்களுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். நம்ம எல்லோருக்குமே செஸ் விளையாட தெரியும். அதில் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய ஆப்போசிட் பர்சனுடைய நெக்ஸ்ட் மூமெண்ட் என்னவா இருக்குன்னு கணிப்போம். அப்படி கணிச்சு விளையாடினா மட்டும்தான் நம்மளால் அந்த விளையாட்டிலேயே வெற்றி பெற முடியும். இந்த செஸ் போர்டு போல தான் நம்முடைய வாழ்க்கையும். நாம் நம்முடைய எதிர்காலத்தை மட்டும் நோக்கி நம்முடைய திட்டங்களையும் நம்மளுடைய செயல்களையும் நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை, அதாவது நம்மளுடைய எதிர்காலம் நன்றாக அமையும்னு சொல்கிறாரு. டைம் மேனேஜ்மெண்ட். இந்த ஆத்தர் உலகில் வாழும் மக்களை பலவிதமாக பிரிக்கிறாரு. அதில் ஒரு வகை மக்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கிறது என்றால் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. அதாவது அவங்களோட திட்டம் என்பது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. உதாரணமாக, அவங்க நல்லா குடிச்சிட்டு சோம்பேறித்தனமாக இருக்காங்க. அவங்களுடைய அடுத்த திட்டம் என்ன என்று கேட்டால் அடுத்து நாம் எப்போ குடிப்போம் என்பது தான் இருக்கும். ஆனால் இந்த ஹெல்த்தி பீப்புள், அதாவது வாழ்க்கையில் ஒரு நிலையில் இருக்கிற மக்களுடைய திட்டம் எப்படி இருக்குன்னு என்றால், தன்னுடைய நிலையை அடுத்த 5 வருடத்துக்கு பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம், அல்லது 20 வருடத்துக்கு பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம் என்பதுடைய திட்டம் அவங்கக்கிட்ட தெளிவாக இருக்கும். அதை இப்போவே பிளான் பண்ணி அதற்காக இன்றிலிருந்தே அவங்க உழைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைக்கணும்னா நீங்கள் இன்றிலிருந்தே அதற்கான திட்டத்தை
ஆரம்பிக்கணும். அதற்கான உழைக்க வேண்டும். டிட்டர்மின் யுவர் ஃபியூச்சர் இன்டென்ட். எப்படி என்னுடைய எதிர்காலத்தை நான் இப்பொழுதே சிறப்பாக திட்டம் தீட்டுவது என்ற கேள்வி உங்களுடைய எல்லாருடைய மனதிலையும் எழலாம். இந்த ஆத்தர் அதற்கான பதிலையும் கொடுத்திருக்காரு. உதாரணமா, உங்களோட கையில ஒரு மந்திரக்கோள் இருப்பதாக நினைத்து கொள்ளுங்கள். அதை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்தில், அதாவது 5 வருடங்களுக்கு பிறகு நீங்க போறீங்க. இப்போது 2020 நடக்குது, 2025க்கு நீங்க போறீங்க. அந்த 2025ல உங்களுடைய காலம், அதாவது உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்க அந்த மந்திரக்கோளை பயன்படுத்தி மாற்றி அமைக்கிறீங்க. இப்போ நீங்க 2020க்கு திரும்ப வந்துடுறீங்க. உங்களுடைய எதிர்காலத்துல நீங்க எதையெல்லாம் மாற்ற வேண்டும் நினைத்தீர்களோ அவைதான் உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய லட்சியங்கள். அவற்றை மாற்ற இப்பொழுதே நீங்கள் திட்டம் தீட்ட வேண்டும். உங்களுடைய எந்த ஒரு திட்டமோ உங்களுடைய எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர இந்த குறுகிய கால திட்டமாக இருக்கக்கூடாது. இந்த குறுகிய கால திட்டம் என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது இது ஒரு தற்காலிக சந்தோஷம் மட்டும்தான். ஆனா நீங்க எதிர்காலத்தை பிளான் பண்ணி அதற்காக நீங்க உழைச்சிங்கன்னா வாழ்க்கை முழுவதும் நீங்க நன்றியா இருக்கலாம். டபுள் யுவர் இன்கம். இங்கு யாராலையுமே ஒரே வருடத்தில் மிகப்பெரிய ஆளாக மாற முடியாது. ஆனால் நம்மில் பல பேர் உடனேயே நாம் பெரிய ஆளாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இந்த ஆத்தர் உங்களுடைய வருமானத்தை 3 வருடத்தில் 2 மடங்காக மாற்ற ஒரு வழி சொல்கிறாரு. 3 வருடம் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த 3 வருடங்களை நீங்க இப்போ 3ஆக பிரிக்க வேண்டும். அந்த 3ஆக பிரிச்சிங்கன்னா இப்போ 100% உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகணும். அந்த 100%த்தில் 25% பல்வேறுபட்ட சூழ்நிலைகளால் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டு மற்ற பல எக்ஸ்டர்னல் ஃபேக்டரால் அந்த 25% அதிகமாகும். மீதி இருக்கிறது 75% மட்டும்தான். அந்த 75%த்தை 3ஆக பிரித்தால் 25%. அதாவது நீங்கள் ஒரு வருடத்திற்கு 25% மட்டும்தான் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஸோ அப்போ 25%த்தை 12 மாதங்களாக பிரித்தால் ஒரு மாதத்திற்கு 2% தான் உங்களுடைய க்ரோத் இருக்க வேண்டும். அதாவது 2% மினிமமாக இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்தாலே போதும், வருடத்திற்கு 24% உங்களோட முன்னேற்றம் இருக்கும். மீதி இருக்கிறது அந்த 1% என்பது தன்னாலேயே ஏறும். இதில் நீங்கள் சரியாக திட்டம் தீட்டி செய்தாலே போதும், நீங்கள் 3 வருடத்தில் உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கலாம். மேலும் உங்களுடைய எதிர்கால திட்டம் என்பது எப்படி இருக்க வேண்டும், அதில் என்னென்னலாம் இருக்க வேண்டும் என்பதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட், பிஸ்னஸ் அண்டு கேரியர். உங்களுடைய மந்திரக்கோளை பயன்படுத்தி 5 வருடங்களுக்கு அப்பால் செல்லுங்க. உங்களுடைய இந்த எதிர்காலம் என்பது அடுத்த 5 வருடங்களுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன், என்னவாக இருக்க போகிறேன் என்பதில் தெளிவான முடிவை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். நீங்கள் அதற்கான முதல் படியை எடுத்து வைப்பது தான் கடினம். ஆனால் தெளிவான திட்டம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முதல் படியை எடுத்து வைப்பீர்கள். முதல் படியை எடுத்து வைத்த உடனே உங்களுக்கு 2ஆம் படியும் எடுத்து வைக்க முடியும். பின்பு 3ஆம் படி என்று உங்களோட நிலை அதிகரித்து கொண்டே இருக்கும். யுவர் ஃபேமிலி அண்டு ரிலேஷன்ஷிப். இப்பொழுது உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்க. அதாவது ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை யோசிச்சு பாருங்க. நீங்கள் எதிர்காலத்தில் எப்படி இருப்பீங்க, உங்களுடன் யார் யார் இருப்பாங்க, உங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், உங்களோட குடும்பத்திற்கு நீங்கள் என்னென்னலாம் தர இருப்பீங்க என்பதில் ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க. அந்த திட்டத்தை நோக்கி மட்டும்தான் உங்களோட பயணத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி பண்ணாதான் உங்களுடைய எதிர்காலம் என்பது ஆரோக்கியமாக இருக்கும். ஹெல்த் அண்டு ஃபிட்னஸ். உங்களுடைய மனக்கணக்கில் உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதாவது உங்களுடைய ஹெல்த்து எப்படி இருக்கணும், நீங்கள் எவ்வளோ ஃபிட்னஸாக இருக்கணும் வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். அதை நோக்கி மட்டும்தான் உங்களுடைய இப்பொழுது நடவடிக்கை இருக்க வேண்டும். டெய்லி எக்ஸசைஸ் எல்லாமே மாறுபட்டு இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுடைய உடல்நலன் மட்டும்தான். நீங்கள் பிளான் பண்ணுறது முக்கியம் கிடையாது, அதை செயல்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் உங்களுடைய எதிர்காலத்தில், அதாவது உங்களோட ரிட்டைர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ பணத்தை சேமித்து வைத்திருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்க. அதை நோக்கி மட்டுமே நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் உங்களுடைய எதிர்காலம், அதாவது ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுடைய எதிர்காலம் என்பது செழிப்பாக இருக்கும். இது கற்போம் அகாடமியின் புக் ஜூஸ் செக்மெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். தேங்க்யூ.